Hi friends, welcome to Win Skincare. In the video la edha pathi paaka poron pathina earlobe repair treatment. இந்த வீடியோக்கு நடுவில் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த காது ஓட்டை பெருசாகிறது வந்து நிறைய பேத்துக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளம். இது வந்து சின்ன வயசில் வந்து பெரிய பெரிய கம்மல் போட்ட வெயிட்டான கம்மல் போட்டனாலையும் வரும், இல்லை ட்ரெஸ் போடும்போது நூல் இழுத்து அதனால் ஓட்டை வந்து பெருசாகிறதுனாலையும் வரும். இன்னொன்று பார்த்திங்கனாக்கா குழந்தைங்க ஏதாவது வந்து காது கம்மலை பிடிச்சி இழுப்பாங்க, அந்த மாதிரி ஆகிறதுனால கூட இந்த மாதிரி ஹோல் வந்து பெருசாகலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம இயர்லோப் ரிப்பேர் ட்ரீட்மெண்ட் இவங்களுக்கு பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு சிட்டிங் அப்போ வந்திருந்தாங்க. ஸோ இந்த சிட்டிங்கில் நம்ம அவங்களுக்கு பேண்டேட் வந்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பேண்டேட் வந்து இவ்வளோ நாள் போட்டிருந்தனால அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கிறோம். ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட அந்த ஹோல் வந்து செட் ஆகிருக்கா என்னன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அவங்களோட ஹோல் வந்து நல்லாவே செட் ஆகிருக்கு. இப்போ ஹோலே தெரியல, அந்தளவுக்கு வந்து நல்லா செட் ஆகிருக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நம்ம சொன்னபடி எல்லாமே வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சிட்டிங்லேயே வந்து நல்லாவே செட் ஆகிடுச்சு. ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய பேத்துக்கு இருக்குது. ஸோ அது வந்து யார்கிட்ட போகலாம், இது வந்து ஸ்டிச் பண்ணால் தான் சரியாகுமா, பிளட்டு வருமா, அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ், நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து இந்த டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது கிடையாது. சிம்பிளான மெத்தடில் வந்து பண்ணி கொடுக்குறோம். அதனால் பயப்படாமல் நீங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இயர்லோ ப்ராப்ளம் இருக்குது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வந்து இந்த மாதிரி காது ஓட்டை பெருசாக இருக்குது, அதனால் கம்மல் எவ்வளோ கம்மல் சின்ன கம்மல் போட்டாலும் வெளியே வந்தது, பெரிய கம்மல் போட்டாலும் வெளியே விழுந்துருது அப்படிங்கிற ப்ராப்ளம் இருந்தால் உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் நோட்டிஃபிகேஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு இயர்லோப் ரிப்பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கனாலும், இல்லை இங்கே வர கிளைண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து டீடான் ஃபேஷியல்ஸ் வந்து 50% ஆஃபரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் ஸ்கின்னை இன்னும் நல்லா கேர் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பிரான்ச் வந்து சென்னை அண்ட் கோயம்புத்தூர், பெரியநாயக்கன்பாளையம், இங்கே எல்லாமே இருக்குது. ஸோ இந்த பிளேசஸில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணி அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிவிட்டு அவங்களையும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூஸ் பண்ணிக்க சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டில் தென் டேக் கேர், பை பாய்.